பார்த்து கொண்டிருக்கும் நேர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஜர் லீக் கிரிக்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வர்ற ஜூலை 13ஆம் தேதி ஆரம்பிச்சு 30ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. ஓகேவா? ஸோ ஒரு நல்ல ஒரு எக்ஸைட்மெண்டான ஒரு டோர்னமெண்ட் அப்படின்னே சொல்லலாம். அதில் வந்து சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு டீம் வாங்கி வச்சிருக்காங்க, டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் டேவிட் மில்லர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்திருக்காங்க. எனக்கு ரொம்ப நாள் ஆசை டேவிட் மில்லர் வந்து சிஎஸ்கேல ஆடணும், டேவிட் மில்லர் வந்து நம்ம எல்லோ ஜெர்சியில் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு டேவிட் மில்லரை வந்து ரொம்ப பிடிக்கும். எனக்கு விவரம் தெரிஞ்ச காலகட்டத்திலேருந்தே நான் டேவிட் மில்லரை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப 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 எக்ஸ்பீரியன்ஸான ஒரு கேம்பெயினர் அப்படின்னே சொல்லலாம். அவர் வந்து வேற மாதிரிங்க. என்னன்னா இடையில வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஃபார்ம் அவுட் ஆவார், திடீர்னு வந்து அடிப்பார், திடீர்னு ஃபார்ம் இல்லாமல் போவார், திடீர்னு ஒரு டோர்னமெண்ட் கலக்குன்னு கலக்குவார். வேற லெவல் ஃபீல்டர். அவர் வந்து டீம்லேருந்து தூக்கிடலாமா வச்சுக்கலாமான்னு கூட கன்ஃபியூஸ்டாக இருக்கும். ஏன்னா எப்போ மனுஷன் விளையாடுவானே தெரியாது. ஆனால் கடைசி ஒரு 2-3 வருஷமாக வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் இருக்கிற எல்லா கிரிக்கெட்டையுமே விளையாண்டுட்டு இருக்காரு. போயிட்டு எல்லா லீக்ஸும் அட்டன் பண்ணுறாரு. ஸோ சவுத் ஆஃப்ரிக்காவுக்காகவும் நல்லா விளையாண்டுட்டு இருக்காரு. ஒரு நல்ல டீசென்டான ஃபார்மில் இருக்காரு. ஐபிஎல்லே வந்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் இயர் குஜராத் கப் அடிச்சப்பையும் சரி, இந்த வருஷம் குஜராத் ஃபைனல் வந்ததுக்கும் சரி, இவர் வந்து ஒரு முக்கிய காரணமாகவே வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காரு. ஸோ டேவிட் மில்லர் இப்போ வந்து டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸுக்காக விளையாட போறாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இவ்வளவோ பிளேயர்ஸ் வந்து டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸ்ல அறிவிச்சாங்க. அம்பத் ராய்டு, பிராவோ, ஃபேப் அப்படின்ட்டு நிறைய அறிவிச்சாங்க. பட் எனக்கு டேவிட் மில்லர் அறிவிச்சது தான் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எனக்கு டேவிட் மில்லரை அவ்வளோ பிடிக்கும். கண்டிப்பாக டேவிட் மில்லரை பிடிக்காதவங்க இருப்பீங்களா அப்படின்னா அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான். அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூப்பர் டூப்பர் கிரிக்கெட்டர்னு நான் சொன்னல, அதுக்கான சான்றிதழ்லாம் பயங்கரமான மேட்சஸ்லாம் விளையாண்டு கொடுத்துருவார். அவர் ஒரு மேட்ச் வின்னர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அமெரிக்காவில் நடக்க போகிற இந்த லீகுக்கு அவர் வந்து கண்டிப்பாக ஒரு சூப்பர் பிளேயராக, ஒரு சூப்பர் ஆப்ஷனாக இருப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ நீங்கள் உங்களோட கருத்தை பதிவிடுங்க. எப்படி இருக்கும் அவர் விளையாண்டா, அண்டு எந்த மாதிரிலாம் வந்து அவர் பொசிஷனில் இறக்கலாம் அப்படின்லாம் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் ஒரு மாதிரி எல்லோ ஃபேமிலிக்குள்ளே வந்துட்டாரு. சிஎஸ்கேக்கு வருவாரா அப்படிங்கிற டவுட் இருக்கும். பட் ஆனால் குஜராத் இப்போ விட மாட்டாங்க அவர் இருக்க ஃபார்முக்கு. பாப்பா வெயிட் பண்ணி உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி ஃபீல் லைக் வீடியோ ப்ளீஸ் லைக் ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் டு நம்மளோட கிரிக்ஸிப் சேனல். வேற ஒரு வீடியோவில் வேற ஒரு கான்செப்ட்ல உங்களுக்கு சந்திக்கிறேன். ஆனந்தன் பா ஃப்ரம் ஜிஜே மணி. லவ் யூ ஆல். ஸ்டே சேஃப் மக்களே. உங்க எல்லாருக்குமே ஐடி கம்பெனிஸ்ல சேர்ந்து வேலை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை வந்து கண்டிப்பா இருக்கும். பட் அதுக்கான பாதை என்னன்னு தெரியாம இருக்கும். அதுக்கு தான் நம்ம ராஜலட்சுமி எடுவர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆன்லைன் கோர்சஸ் கண்டக்ட் பண்றாங்க. பைத்தான், ஜாவா, டேட்டா சயின்ஸ், ஃபினான்ஸ் இது மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிறைய நல்ல நல்ல கோர்சஸ் இங்கிலீஷ் அண்ட் தமிழ்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க கத்துக்கலாம். நீங்க ஒரு டிப்ளமோ ஸ்டூடெண்டா இருக்கலாம், இல்ல இன்ஜினியரிங் பாஸ்ட் அவுட்டா இருக்கலாம், இல்ல இன்ஜினியரிங் டிராப் அவுட்டா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம். உங்கள்கிட்ட டிகிரி இருக்கோ இல்லையோ நீங்க எல்லாருமே ஐடில ஜாயின் பண்றதுக்கு இவங்க வந்து பாத்தீங்கன்னா உறுதுணையா இருக்காங்க. அண்ட் 100% பிளேஸ்மெண்ட் அசிஸ்டன்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 500+ கம்பெனிஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்களோட லைனப்ஸ்ல வந்து இருக்கு. அண்ட் ரொம்ப குவாலிட்டியான ஒரு கோச்சிங் வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து இருக்கு. சோ கண்டிப்பா எல்லாருமே ஜாயின் பண்ணுங்க. ஃபர்தரா எப்படி ஜாயின் பண்ணணும் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன்ல லிங்கா கொடுத்துருக்கேன், போயிட்டு செக் பண்ணி பாருங்க.